ஹலோ கைஸ், குரூப் ரைடா போயிட்டு கருப்பட்டி காப்பியில காப்பி குடிச்சிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு நம்ம கொல்லி ரைடை மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. மார்னிங் பாத்தீங்கன்னா அவ்வளோ சில்னஸா வேற மாதிரி இருந்துச்சு. வழக்கம் போல கூகுள் மேப்ஸ் வந்து தப்பா வழியை காட்டிட்டு அதனால ஊர் மக்கள்கிட்ட கேட்டுட்டு நின்றுகிட்டே போயிட்டு இருந்தோம். ஹேர்பின் பெண்ட் ஏறதுக்கு முன்னாடி ஒரு பூஜையை போட்டுட்டு 70 ஹேர்பின் பெண்டும் முடிச்சிட்டு எல்லா ரைடர்ஸோட ஃபேஸ்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்புறம் ஒரு ஸ்பாட்ல நின்று போட்டோஸ் வீடியோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபைனலாக கொல்லி ஹில்ஸ் வந்து ரீச் ஆயிட்டோங்க. சரி, பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கலான்னு வசந்த மாளிகை வந்திருந்தோம். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா முயல் கறி, மட்டன், சிக்கன்னு வேற மாதிரி இருந்துச்சுங்க ஹோட்டலு. கொல்லி ஹில்ஸ் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலை வந்து மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.